सवितुर भरम रूपम ज्योतिः परस्य धीमहि यन्नः सत्येन दीपये सत्येन दीपये ॐ तत्सवितुर भरम रूपम ज्योतिः परस्य धीमहि यन्नः सत्येन दीपये सत्येन दीपये। सवितुर भरम रूपम ज्योतिः परस्य धीमहि यन्नः सत्येन दीपये सत्येन दीपये ॐ तत्सवितुर भरम रूपम ज्योतिः परस्य धीमहि यन्नः सत्येन दीपये सत्येन दीपये। Good afternoon. I hope you can hear me. Thank you for coming in such great numbers. Many people will not know me. I'm Helmut. I'm in Auroville since 45 years approximately and connected with this project of Savitri Bhavan since its beginning. Thank you for coming and celebrating with us, because we in Savitri Bhavan have a very special year. We are functioning since 25 years. And on that auspicious occasion, we have already released the last volume
of the English of Savitri by Shatavan, which she has edited and made ready in her lifetime. And she said it was her life's work before she passed away. Last month, we could even release 18 volumes of a Gujarati edition of this English of Savitri by Shatavan, and the first book of a French translation. And the next book, I'm told, is to follow next month. And today even, a very special occasion, we release a book by Bhuvana. I can't read it, it's in Tamil. I was told it is it shows all the aspects of Savitri as Sri Aurobindo has put them in the mouth of the personalities that appear in his big epic. I hope I'm right. And I think that is the moment when I take the book and give the first one to Varadaraja. Is this okay? Before I pass on to Bhuvana, who will tell you much more about it, I can say that we have an exhibition going on by Paolo Tomasi. His work as an artist from the last 20 years during his stay in Pondicherry in the ashram, before he became one of the first victims of the COVID epidemic. And next week, there will be another exhibition inaugurated, I think on the beginning, on the 24th of July, of all the Darshan messages going back to the year 1953. A private collection, it will be very special. If you have the time and if you want to come for another visit, please have a look at it. I want to thank you very much for supporting the publication of this book. And I want to thank you also to the editorial team, that is Dana and Chitra. And maybe I can mention that this book, if you want to take it home, it's available at the reception with a 20% discount, and all the books you might be interested in there. Thank you very much for your relentless support. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய. ஓம் ஆனந்தமயி சைத்தன்யமயி சத்யமயி பரமே. Pranam to the Divine Mother and Bhagavan Sri Aurobindo. Salutations to Savitri. Good evening to everybody. It gives me immense pleasure in recognizing the presence of Helmut, in charge of Savitri Bhavan, Varadarajan sir,
Shyamala Amma and all other Olovilians and Savitri lovers from different parts of Tamil Nadu. Welcome all. I'm sure that Shradhavan is here with us in her subtle body, blessing this book, which is her dream that Savitri must reach all people in India, abroad, and in their language. So she was insisting on bringing out Tamil things, Savitri classes, workshops, and even other things she was planning, and everything was being held here till COVID. I was with her till 2000. I started it 2002, and till the end I was with her. I attended her Savitri classes on Thursdays and on Sundays, and she only put the seed in me, the Savitri seed in me, and now it culminates in the form of a book. You all know that all these articles had come in Prarthana issues, Tamil Prarthana issues, and they are on different days, different years. So we thought of collecting all in one book so that people can go through from the beginning till the end. This book covers almost all the cantos except book two, because book two is the travel of Sri Aurobindo, that is King Ashwapati, and Bhagavan's own yoga. So there Savitri didn't come. That's why book two has been left out. All the other books are covered in this and different articles. So now, with your permission, sir, and those who don't know English, I am switching over to Tamil. இப்போ என்னுடைய இந்த உரையானது நன்றி அறிவித்தலாகத்தான் அமையப் போகின்றது. ஏனென்றால் எல்லாமே எதில் முடியணும்னு சொன்னால் நன்றியில் போய் முடியணும். எல்லா வேலைகளுமே நம்மால் செய்யப்படலாம், ஆனால் அந்த கிரேஸ் இருந்தால்தான் எல்லாமே நடக்கும். ஆகவே இந்த புத்தக வெளியீடானது நன்றி அறிவித்தலோடு முடிய வேண்டும். ஆரம்பித்தோம் 6 மாதங்களுக்கு முன்பாக. சாவித்ரி பவனானது இந்த 13 கட்டுரைகளையும் ஒன்று திரட்டி வெளியீடாக கொண்டு வருவதற்கு அவர்கள் சம்மதித்தார்கள். சாவித்ரி பவனுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாவற்றிற்கும் முன்பாக இந்த இடத்திற்கு, இந்த புண்ணிய பூமிக்கு என்னை கொண்டு வந்து சேர்த்த அன்னைக்கும் பகவானுக்கும் என் ஆத்மார்த்தமான நன்றிகள். எங்கோ கிடந்த என்னை இங்கு கொண்டு வந்து இப்படி ஒரு பணியில் ஈடுபடுத்தி மற்றவர்களுக்கும் பயன்படும்படியான ஒரு வாழ்க்கையை வாழச் செய்திருக்கிறார்கள் அன்னையும் பகவானும். அவர்கள் இருவருடைய பொற்பாதங்களையும் பணிந்து என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன், சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நாம் அனைவருமே நமக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த குறிப்பிட்ட காலம் சென்ற பிறகு நம்முடைய உடலிலேயே ஒரு ஓய்வு தேவைப்படுகின்றது, மனமானது ஓய்வெடுக்க விரும்புகின்றது. ஆகவேதான் நம்முடைய மூதாதையர்கள் வானப்பிரஸ்தம் என்ற ஒரு ஸ்திதியை, ஒரு நிலையை வாழ்வில் கொண்டு வந்தார்கள். ஒரு காலத்திற்கு பிறகு மனதினாலும் உடலினாலும் ஓய்வெடுத்து கொண்டு சமுதாயத்தை விட்டு சற்று ஒதுங்கி இருந்து, ஆனால் சமுதாயத்திற்கு பயன்படும்படியாக நாம் வேலைகளை செய்ய வேண்டும், நம்முடைய செயல்கள் அமைய வேண்டும் என்று வானப்பிரஸ்தம் என்ற ஒரு நிலையை நமது வாழ்வில் அமைத்தார்கள். அப்படிப்பட்டதோர் வானப்பிரஸ்த வாழ்க்கை இங்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கும் அன்னைக்கும் பகவானுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2005 ஆண்டில்
இங்கு ஆரோவில்லுக்கு வந்த பிறகு வேலை கிடைத்து விட்டது, பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இங்கே ஆரோவில்லில் கட்டாயம் ஒரு வேலை செய்தாக வேண்டும். ஆகவே வேலை கிடைத்து விட்டது. உதவி ஸ்கூலில் டீச்சிங் அசிஸ்டண்ட்டாக போய் சேர்ந்திருந்தேன். ஒரு வருட காலம் குழந்தைகளோடு இருந்தது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. குழந்தைகளுக்கு அங்கே சாவித்திரி வரிகளை ஒன்றிரண்டு வரிகளை சொல்லிக் கொடுத்தேன். முக்கியமாக இன்றைக்கு அந்த குழந்தைகள் வளர்ந்து அவர்களுக்கு கல்யாணமும் ஆகிவிட்டு குழந்தையும் பிறந்திருக்கின்றது. என்றும் பார்த்தாலும் கூட கடவுளின் கையது தொடுவது உண்டனின் நடவாது அனைத்தும் நடந்திடலாமே என்ற வரிகளை அவர்கள் கூறுவார்கள். அந்த அளவிற்கு சாவித்திரியானது சாவித்திரியை அவர்களுக்குள் விதைக்க முடிந்தது. நிச்சயமாக அவர்கள் உணர்ந்து கூறுகின்றார்கள், ஒரு கஷ்டம் வரும்பொழுது உடனே இந்த வரிதான் எங்களுக்கு ஞாபகம் வரும் சாவித்திரியிலிருந்து என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த ஒரு காவியம், வாழ்க்கைக்கு பயன்படும்படியான காவியம். இதை கட்டுரைகளாக எழுத வேண்டும் என்று வரும்பொழுது அதற்கு ஒரு இடம் வேண்டுமே. எங்கே செல்வது? 2000 நான் வந்து இங்கே ஸ்ரதாவனை சந்தித்திருந்தேன். ஒரு சின்ன ஆர்டிக்கிள் என்ற கொடுத்து இதை நீங்கள் தமிழில் மொழிபெயர்த்து கொடுங்கள் பிரார்த்தனா இஷ்யூவுக்காக என்று சொன்னார்கள். மொழிபெயர்த்து கொடுத்து விட்டு சென்றிருந்தேன். பிறகு இங்கே வந்த பிறகு இங்கேயே வந்தேன் நான். ஏனென்றால் என்னுடைய வேலை பணியானது இந்த மொழிபெயர்த்தலும் எழுத்தும் என்பது எனக்கு மனதில் பதிந்திருந்ததனால் என்னுடைய எழுத்தை வளர்த்து கொள்வதற்காக, எழுத்துருவாக்கத்தை வளர்த்து கொள்வதற்காக எந்த இடம் என்று பார்க்கும்பொழுது சாவித்திரி பவனானது ஒரு மிகச்சிறந்த இடமாக தென்பட்டது. ஸ்ரத்தாவனும் என்னை இரு கரம் நீட்டி வரவேற்றார்கள். இங்கு நான் என்னை இணைத்து கொண்டேன். எனக்கு அவர்கள் கூறியது பிரார்த்தனா இஷ்யூவுக்காக கட்டுரைகள் எழுதி தர முடியுமா என்று. ஸோ பணி தொடங்கியது. 2007 இந்த கட்டுரை எழுதுகின்ற பணியானது தொடங்கியது. 2007 தொடர்ச்சியாக விட்டுவிட்டு வந்த அந்த கட்டுரைகள் தான் இப்பொழுது உங்கள் கைகளில் தவழ இருக்கின்றது ஒரே புத்தகமாக. மனதுக்கு பிடித்த வேலை, அதே போல் ஆரோவில்லுக்கு செய்ய வேண்டிய பணி எல்லாமும் கிடைத்த பிறகு ஒரு மாதிரியாக வாழ்க்கை நிலை பெற்றவுடனேயே அடுத்து என்ன செய்வது என்று சொல்லும் பொழுது ஸ்ரத்தாவன் மறுபடியும் கூப்பிட்டு, அந்த வருடமே 2007 கூப்பிட்டு, தமிழில் சாவித்திரி வகுப்புகள் எடுக்க முடியுமா என்று கேட்டார்கள். கரும்பு தின்ன கூலியா? உடனே ஏற்றுக்கொண்டேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் 2007 ஆரம்பித்து 2016 வரை சாவித்திரி புத்தகத்தை நாங்கள் படித்து முடித்தோம் தமிழில். ஒரு செவ்வாய்க்கிழமையும் மாலை 4-5 மணி வரை அந்த வகுப்பு நடக்கும். பயனடைந்தார்கள். இங்கே குறிப்பிட்ட சிலர் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் வந்தார்கள். அதுதான் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. ஆள் வந்து இங்கே வந்து குவான்டிட்டி கிடையாது, குவாலிட்டி. குவாலிட்டி இஸ் எஸ்டாப்ளிஷ்டு. சாவித்திரியை வந்து பயில வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருந்து அவர்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டீர்கள். அதில் ஏதோ சுரேஷும் ஒருவர் நிச்சயமாக வரும். அப்பொழுது இந்த வீடியோலாம் கிடையாது, ரெக்கார்டிங் எதுவுமே கிடையாது, வகுப்பு மாத்திரம்தான். அதற்குமே ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டார்கள். ஒரு 7-8 பேர் வந்தார்கள், கடைசி வரை வந்தார்கள். சாவித்திரியானவள் நாம் ஒரு முறை அவளுக்குள் நுழைந்து விட்டால் போதும், அவள் நம்மை விடமாட்டாள். எப்படி அன்னை இருக்கின்றார்களோ, நீ என்னுடைய ஃபோல்டுக்குள்ளே ஒரு தடவை வந்து விட்டால் உன்னை நான் விடமாட்டேன் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள் அல்லவா, அதுபோல் சாவித்திரியும் அவளுள் ஒரு முறை நுழைந்து விட்டு ஒரு வரியை புரிந்து கொண்டாலும் போதும் அவள் முழுமையாக நம்மை ஆட்கொண்டு விடுவாள். அப்படி ஆட்கொண்ட விதத்தில்தான் இந்த கட்டுரைகளை எழுத முடிந்தது. அதற்கு நான் ஸ்ரத்தாவனுக்கும் சாவித்திரி பவனுக்கும் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தருணத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகமாக வெளிவருவது என்பது ஒரு பெரிய தவம் போல்தான். ஆங்காங்கே கிடந்த கட்டுரைகளை எல்லாம் எடுத்து ஒரு புத்தகமாக வெளியிடலாம் என்று வந்து ஹெல்முட் தனலக்ஷ்மி அவர்களோடு கலந்து கேட்டபொழுது உடனேயே அதற்கான பர்மிஷன் கிடைத்தது. ஆனால் வேலையை எடுக்க வேண்டுமே, தனலக்ஷ்மி கவலையே படாதீர்கள், நாம் சேர்ந்து செய்யலாம் என்று கூறினார்கள். தனலக்ஷ்மியோடு சேர்ந்து சித்ரா அவர்களும்
அவர்கள் இருவரும் தான் எல்லாவற்றையும் மறுபடி பார்த்தார்கள். எப்படி ஒழுங்கமைப்பது, எப்படி சாவித்திரிவர்கள் தவறாக இருந்தால் அதை திருத்தி அதை கொண்டு வருவது என்றெல்லாம் மூன்று பேருமாக அவர்கள் பார்த்து அதையெல்லாம் சரி செய்து என்னிடமும் கேட்டு அதன் பிறகு எல்லாவற்றையும் கொண்டு வந்து எத்தனை முறை மறுபடி படிக்க வேண்டியது, திருத்த வேண்டியது, கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது, மெயிலில் அனுப்பிச்சா பார்ப்பாங்க, உடனே வெரி நெக்ஸ்ட் டே வந்துடும், இந்த மாதிரி கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணலாமான்னு சொல்லி எல்லாமே செய்து கடைசியில் அந்த ப்ரெஸ்ஸுக்கு போயின்னா 5 தடவை நானே 3 தடவை அதில் பார்த்துருந்தேன். சார் 1 தடவை பார்த்தாரு, சுதர்ஷன் சார் 1 தடவை பார்த்தாரு, ப்ரூஃபு பார்த்துட்டு அப்படியும் பிழைகள் இருந்தன. நான் வெளியூர் போய்விட்டேன், தனலட்சுமி தான் அதை போய் உக்காந்து இருந்து அந்த ப்ரெஸ்காரரோடு இருந்து எல்லாவற்றையும் சரி போய் செய்து கொடுத்து விட்டு வந்தார்கள். மகத்தான பணி உண்மையிலேயே. ஏன்னா அவர்களுக்கு இருக்கின்ற பணி, இங்கே சாவித்ரி பவனில் இருக்கின்ற வேலையானது பல விதத்திலும் அவர்களையும் அவருடைய நேரத்தையும் அவருடைய சக்தியையும் எடுத்துக்கொள்வது. அதோடு சேர்த்து இது சாவித்ரி பவனிலிருந்து வெளிவர வேண்டிய ஒன்று என்பதனால் அதில் பிழையே இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைத்து மறுபடி பர்ஃபெக்ஷன். ஏன்னா அன்னியின் பகவானுடைய மந்திரமே பர்ஃபெக்ஷன் தான். நீ இருக்கிறது பத்தாது, இன்னும் பர்ஃபெக்ஷன் ஆக முடியும் என்று தான் சொல்லியிருப்பார்கள் அல்லவா. அதுபோல் பர்ஃபெக்ஷன் என்று முடித்து உங்கள் கைகளில் இதோ வந்திருக்கின்றது. எல்லோரும் படித்து பயனடைவீர்கள் என்பது தெரியும். ஏற்கனவே வகுப்பில் எல்லோரும் வந்து நீங்கள் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள், ஆகவே எனக்கு இதை படிக்காமல் இருக்க மாட்டீர்கள் என்பது நிச்சயம். நிச்சயமாக படிப்பீர்கள். அடுத்து உங்கள் எல்லோருக்கும் நான் என்னுடைய நன்றியை, மனமார்ந்த நன்றிகளை, உள்ளத்திலிருந்து எழுகின்ற நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். உண்மையாகவே எப்பொழுது சாவித்ரி பவனிலிருந்து பர்மிஷன் வந்ததோ மறு வெள்ளிக்கிழமையே நான் என்னுடைய வகுப்பில், சாவித்ரி வகுப்பில் நிதியுதவி வேண்டும், எங்களுக்கு உங்களுடைய நிதியுதவி வேண்டும், தமிழ் மக்களுடைய நிதியுதவி வேண்டும் இந்த தமிழ் புத்தகத்தை கொண்டு வருவதற்கு என்று கூறிய உடனேயே மறுநாளே திலகவதி என்ற சாதகி பணத்தை அனுப்பி வைத்தார். த வெரி நெக்ஸ்ட் டே பணம் வந்து குவிந்தது. உண்மையிலேயே எங்களுடைய தேவைக்கும் அதிகமாகவே இங்கு வந்து சேர்ந்தது. ஆகவே மிக தைரியமாக இந்த பணியை எடுத்துக்கொண்டோம். அது ஒரு புறம் இருக்க, இந்த கட்டுரைகளை திருத்தி அமைப்பது அது ஒரு வேலை என்று இருக்க, அதை தவிர எங்களுக்கு ஊக்கம் கிடைத்தது, ஆக்கம் கிடைத்தது, பலருடைய உதவிகள், உங்கள் அனைவருடைய பண உதவியும் கொஞ்சமாக வந்து சேர சேர மனதில் அதிக உற்சாகம் பிறந்தது. ஆக இந்த புத்தகமானது இன்று உங்கள் முன்னால் வந்து ஒரு முழு உருவோடு, எனக்கே அதை பார்க்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. அன்று நான் வந்திருந்த பொழுது ஹெல்முட்டிடம், தனலட்சுமியிடம் சொன்னேன், இது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மைல்கல், என்னுடைய நெடுநாளைய கனவு சாவித்ரி பற்றி ஒரு புத்தகம் வெளிவர வேண்டும் தமிழில் என்பது. அது இன்று நிறைவேறியிருக்கிறது. அன்னைக்கும் பகவானுக்கும் நன்றி. இன்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்திருக்கின்ற எல்லோருக்கும் மறுபடியும் நான் என்ன நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை ஒரு முக்கிய நிகழ்வாக எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்கள் மனதில் இருத்தி இங்கு வந்து எங்களை சிறப்பித்திருக்கின்றீர்கள். என்னையும் சாவித்ரி பவனையும் சிறப்பித்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று இந்த வீடியோ செய்து நமக்கு அதை அளிக்கப் போகின்ற சுரேஷ் அவர்களுக்கும் நன்றி. மற்றும் சாவித்ரி பவன் பணியாளர்கள் நம் எல்லோருக்கும் அந்த எல்லா ஏற்பாடுகளையும் செய்து நம்மை மகிழ்வித்தார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்தில் இத்தனைக்கும் அடித்தளமாக அமைந்து அஸ்திவாரமாக இருந்து
கண்ணுக்கு தெரியாத பொழுதும் அதுதான் நம்மை தாங்கி கொண்டு இருப்பது என்பதை நாம் உணராமலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா. அந்த அன்னைக்கும் பகவானுக்கும் நாம் அனைவருமாக நம்முடைய நன்றிகளை சமர்ப்பிப்போம். இது போன்ற நிகழ்வுகள் உங்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக வருகின்ற ஆண்டுகளிலும் தொடரும் என்பது உறுதி. ஏனென்றால் பேக் போனாக இருப்பது சாதகர்கள்தான். அவர்களுடைய ஒரு உதவி இல்லை என்றால், அவருடைய ஒத்துழைப்பு இல்லை என்றால் இது மாதிரியான நற்காரியங்கள் நடக்க முடியாது. ஆகவே உங்கள் அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக நான் தனலட்சுமிக்கும் சித்ரா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த புத்தகம் அரைகுறையாக நின்றிருக்கும். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்கள் எல்லோரையும் வருடா வருடம் இதுபோல புத்தக வெளியீட்டு விழாவில் சந்திக்க வேண்டும் என்று ஆவலுறுகிறேன். அன்னையும் பகவானும் நமக்கு அதற்கு அருள் புரிவார்கள். நிச்சயமாக உங்களுடைய ஆர்வமானது நம்மை ஏதோ ஒரு உயரத்திற்கு, எட்ட முடியாத உயரத்திற்கு கொண்டு செல்லப் போவது என்பது உறுதி. அனைவருக்கும் நன்றி. இது வந்து மகாலிங்கம் ஐயாவுடைய பிரார்த்தனைகளும் தியானங்களும் டிரான்ஸ்லேஷன், தமிழ் டிரான்ஸ்லேஷன். அவருடைய நினைவாக பிளெஸிங்ஸாக உங்களுக்கு இது வேண்டும். நன்றி. ஸோ அவருடைய பிரசன்ஸு நமக்கு கிடைச்சது. நிச்சயமாக Thank you, Bhuvana. Thank you very much. I forgot one thing to mention, that the cover of that book is a painting by Bhuvana's son. I found it very interesting, I must say. எனக்கு எப்பொழுதுமே சாவித்திரி பவனுக்கு வர வேண்டும் என்றால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும் என்றால், ஆரம்ப நாளிலிருந்தே நான் சித்தாவன் இருக்கும் பொழுது அதிலிருந்தே கூட வந்திருக்கேன். இங்கே நிரோத்தா உதார் இந்த மாதிரி இவருக்கு பெரியவர்களெல்லாம் வந்து பேசுகிறோம். அவர்கள் இருந்த இடத்தில் வந்து நம்ம இருந்து பேசும்பொழுது இருக்கும்போது நம்ம அவர்கள் நம்மை தகுதியாக நினைக்க வேண்டும் எந்த உலகத்தில் இருந்தாலும் என்று நான் எனக்கு எப்பொழுதுமே நினைத்து கொள்வேன். அது மாதிரி இந்த மாதிரி நிறைய இப்போ புவன் சுந்தரமா மாதிரி ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுற பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளும் அதே மாதிரி இருக்கணும். அதனால் அது வந்து வெளியில் தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டாலும் சரி நம்ம அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் வரும். அதனால் இந்த புத்தகத்தை பார்க்கும்போது அது எல்லோருக்குமே அந்த மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். புவன சுந்தரமாவுக்கு பாராட்டுகள். அருமையான புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார். சுதர்சன் சாருக்கும் பாராட்டுகள். அவர் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கார். ஏன்னா அவருக்கு தெரியும், அவருக்கு அருள்வழிக்கு வரும்போது வார வாரம் வருவார், வந்து நல்ல மாடல் கிளாஸ் எடுப்பார். இவர் என்தூசியாஸ் த சில்ட்ரன் அந்த மாதிரி ரொம்ப அவர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லோருக்கும் நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த புக்கை பற்றி வேணால் ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம். ஆக்சுவலாக எங்கள் ரெண்டு பேருக்கும் ஸ்ரீஅரபிந்தோ கூட இருக்கிற மாதிரியே ஒரு இருந்தது. அந்த வாய்ப்புக்கு முதல்ல புவனாவுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். ஏன்னா நாங்கள் வந்து சாவித்ரி, ஸ்ரீஅரபிந்தோவோட சாவித்ரியையும் பார்த்துட்டு அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பையும் பார்க்கும் பொழுது ஒரு தடவைக்கு நாலு தடவை நாங்கள் ரெண்டு பேரும் படித்தோம் அதை. அஃப்கோர்ஸ் இது வந்து டிசம்பர் மாதம் இல்லையா, டிசம்பர் மாதம் முழுவதும்
இந்த வேலையை தான் செஞ்சோம். அந்த தர்ஷன் டேலேருந்து, அதாவது நவம்பர் 24லேருந்து டிசம்பர் 8 வரைக்கும் இந்த திருத்தங்கள் செய்கிறதுலே இருந்தோம். அதை மார்க் பண்ணி அது போல் செஞ்சோம். ஆக்சுவலாக வந்து இது ஒரு வேலையாக செய்யலை, இது வந்து ஒரு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயமாக இதை எடுத்து செஞ்சோம். கடைசியில் நிறைய கரெக்ஷன்ஸ் அதெல்லாம் ஒன்றொன்றா சொல்லும்பொழுது, புவனாவுக்கும் சில சஜஷன்ஸ் எல்லாம் சொல்லும்போது அவங்களும் வந்து இது ரொம்ப ஒரு பெரிய மனதோடு அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதே சமயம் வந்து இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஆல்மோஸ்ட் அவங்க சொன்ன மாதிரி புக் 2 தவிர மற்ற எல்லாத்தையும் வந்து தமிழில் மொழிபெயர்ப்பு அதில் வந்துருச்சுன்னே சொல்லலாம், சாவித்ரி லைன்ஸ் எல்லாம். பிகாஸ் இட் வாஸ் லைக் கோயிங் ஆன் ஃபார் லைன்ஸ் ஆஃப்டர் லைன்ஸ் ஆஃப்டர் லைன்ஸ். அது மாதிரி வந்து படிக்கும்போது நல்லா இருந்தது. தமிழில் படிக்கும்போது சில சமயம் சில இதெல்லாம் பண்ண வேண்டியிருந்தது. ஏன்னா தமிழ் நடையில் கொண்டு வரும் பொழுது சில சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வர வேண்டியிருந்தது. அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் அது நல்லா இருந்தது. ஸோ அதுக்காக புவனாவுக்கு வந்து நன்றி. ஏன்னா முதன் முதலாக ஒரு புத்தகம் வந்தது, அது பிரேமானந்த குமார் அவர்கள் எழுதின கட்டுரைகள். அதுதான் வந்து முதல் தமிழ் புத்தகமாக சாவித்ரி பவன்லேருந்து வந்தது, நான் வந்ததுக்கப்புறம். அதுக்கு பிரேமானந்த குமார் அவர்களோடு அது வேலை செஞ்சேன் நான். அதுக்கப்புறம் நிறைய நாள் கழித்து வருகிற புத்தகம் இது. நடுவில் வந்து ஆன் இன்ட்ரொடக்ஷன் டு சாவித்ரி, அது வந்து ஷியாமலாம்மா ரொம்ப தமிழில் அது கட்டாயம் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த புத்தகமும் தமிழில் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து இது கிட்டத்தட்ட ஒரு ஆராய்ச்சி கட்டுரை போல் புவனா இதை எழுதியிருக்காங்க. அதை தான் இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏன்னா சாவித்ரி பவன் இருக்கிறதே வந்து இந்த சாவித்ரி சம்மந்தமான ரிசர்ச்சுக்காக தான் இருக்குது. இந்த கட்டுரைகள் எல்லாமே, இது வந்து மொழிபெயர்ப்பு கிடையாது, இது வந்து ஒரு ஆராய்ச்சி கட்டுரை அப்படின்னே சொல்லலாம் இது அத்தனையும். ஏன்னா அவங்களுடைய பார்வையில் சாவித்ரியை வந்து எத்தனை கோணத்தில் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியை அவங்க செஞ்சுருக்காங்க. ஸோ தமிழில் வர்ற ஒரு முதல் புத்தகமாக இது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் இது மாதிரி பார்த்ததில்லை, பட் இது வந்து ஃபஸ்ட் ஆஃப் தட் கைண்ட் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதனால் இதை வெளியிடுவதில் எங்களுக்கு அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சி. இதை வந்து ஒரு வேலையாக செய்யலை, இதை வந்து ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக செஞ்சோம். தேங்க்யூ புவனா ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. உங்கள் எல்லாருக்கும் மிகவும் நன்றி. உங்கள் சப்போர்ட்டுக்கு எல்லாருக்கும், நீங்கள் இவ்வளோ தூரம் இந்த ஒரு புக் ரிலீஸ்க்காக எவ்வளவோ தூரத்துலேருந்து சென்னையிலேருந்து அங்கே இங்கேருந்தெல்லாம் ஈரோட்லேருந்தெல்லாம் வந்திருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புவனா சொன்னது போல் மீண்டும் மீண்டும் இது போல் சில இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கலந்துக்கணும். அதாவது ஆரோவில்ல வந்து 4 மொழிகள் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அன்னை. ஒன்று வந்து ஃப்ரெஞ்சு, இங்கிலீஷு, தமிழ், அப்புறம் கடைசியாக சான்ஸ்கிரிட். சான்ஸ்கிரிட் சொல்லும்போது சிம்பிள் சான்ஸ்கிரிட்ன்னு சொன்னாங்க, தமிழ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழில் வந்து வர்றது வந்து ரொம்ப ரேரு. இங்கே வந்து படிக்கிறதும் நம்மெல்லாம் பேசிக்குவோமே தவிர எழுதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரது. அது மாதிரி ஒரு வேலையை தான் புவனா செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இது போல் பல புத்தகங்களை அவர்கள் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. Thank you, full of gratitude that you celebrate with us at that wonderful occasion. Thank you. அன்னைக்கும் அரவிந்தருக்கும் முதலில் நன்றி கலந்த வணக்கங்கள். ஷதாவின் அவர்களுக்கும் திரு ஹெல்முட் அவர்களுக்கும் முதலில் நன்றி. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் மற்றும் நன்றி. திருமதி புவனசுந்தரி அவர்களை அனைத்து நன்றிகளையும் சொல்லிவிட்டார். இப்பொழுது எனக்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக கிடைத்தது. நான் சாவித்ரி பவனில் 2 வருடங்களாக பணியாற்றி வருகிறேன். அரும்பெரும் வாய்ப்பு இது. முதல் புத்தகம் திருமதி தனலட்சுமி அவர்கள் சுப்ரீம் மோனா சர்க்கார் எழுதியது ஆங்கிலத்தில். அதை தமிழில் மொழிபெயர்த்த போது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது, அந்த ப்ரூஃப் ரீட் பண்ணுறது அவங்களோட சேர்ந்து. அடுத்தது திருமதி புவனசுந்தரி அவர்களின் சாவித்ரி பன்முக சித்திரம், இதை ப்ரூஃப் ரீட் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது. ரெண்டுமே ரொம்ப பெரிய வாய்ப்பாக இருந்தது இந்த 2 வருஷத்துலேயே ஆக்சுவலி. அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி இதை நான் பிரார்த்தனாவில் தொடர்ந்து படிச்சுட்டு வரேன் ஆக்சுவலி, அது விடாமல். ஆனால் அப்படி படித்தாலுமே இப்போ
இந்த புக்கு கையில் வரும்பொழுது அதில் வந்து ஒரு ஆர்வம் வரும். அந்த புக்கை கீழே வைக்காமல் நம்ம தொடர்ந்து அதை படிக்கலான் அந்த ஆர்வம் உள்ளே எழுந்திருக்கும். அதில் வந்து ஒரு அனுபவம் கிடைக்கும், நமக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும், அது ரொம்ப உறுதி. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இது பெரிய வாய்ப்பு எனக்கு. இவங்க ரெண்டு பேரும் எத்தனையோ வருஷமான ஆரோவில் வாசிகள், மூத்த ஆரோவில் வாசி திருமதி ஷியாமிளா, திரு வரதராஜன் ஐயா, இவங்க எதிரெல்லாம் எனக்கு இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கே நன்றி கொள்கிறேன். ஸ்ரீ அரவிந்தருக்கும் ஸ்ரீ அன்னைக்கும், முக்கியமாக திருமதி புவனசுந்தரி அவர்கள் மொழிபெயர்த்த இந்த வரிகள் சாவித்திரிக்கே முத்தாய்ப்பாக அமைந்த வரிகள். அனைவருக்கும் தெரியும், ஓ பீஸ், ஓ தட் லைன்ஸ். ஆக்சுவலி ஐ வில் ரீட் ஃப்ரம் ஹர் டிரான்ஸ்லேஷன் நவ். ஓ இறைவா, இக்கொடிய ஆரவாரம் அழிவுமிக்க காலத்தினூடே புவியின் கண் உள்ள மானுட ஆன்மாவினுக்கு உமது சமாதானத்தை ஒரு வரமாக என்னுள் வைத்திருக்க, ஓ பரமா, நினது களிமிகு கரங்கள் தாங்கியுள்ள அந்த தெளிவ் அமைதியை இறைவா, நின்னை நாடி வரும் இதயங்களில் உமது எண்ணற்ற ஆன்மாக்களில் எனது இனிய அனந்தத்தை, உம்மின் ஒன்றிணைந்துள்ள தன்மையை, எல்லாவற்றையும் ஓர் அன்னையின் அரவணைப்பில் ஒன்று சேர்க்க இறையோனே நினது ஆற்றலை, உயிர்த்திருக்கும் துன்பமுடிச்சை அழுக்கக்கூடிய உமது ஆலிங்கனத்தை, அனைத்து உயிரினங்களுக்கும் சுவாசமாய் விளங்கும் நினது களிப்பை, நினது ஆழ்ந்த அன்பென்னும் அற்புதமான நீரோடையை, உமது இனிமை தேரலை பூமிக்கும் மானுடனுக்கும் அளிப்பதற்காக எனக்களிப்பாய் ஓ பரமா. இந்த லைன்ஸ் நான் வந்து ஒரு தடவை என்னோட சிங்கப்பூர் சத்சங்கோட நான் வந்து கனெக்ட் ஆகியிருக்கேன். கோவிட் டயத்தில் இதை படித்த பொழுது நான் இதை இன்வைக்கு இதை பிரார்த்தனாலேருந்து எவ்ரி ஒன் க்ரைட் ஆக்சுவலி இந்த டிரான்ஸ்லேஷனை படித்த போது. ஸோ இதை விட வேறு எந்த வரிகள் வந்து இந்த விழாவினை சிறப்பாக நிறைவு செய்ய பொருத்தமாக இருக்க முடியும்? மீண்டும் எனது நன்றி கலந்த வணக்கங்கள் அனைவருக்கும் சாவித்ரி பவனின் சார்பாக. தேங்க்யூ ஸோ மச். இந்த இனிமையான நேரத்தில் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி கடலூர் சென்டர்லேருந்து வரேன். கடலூர் சென்டரில் ஃபஸ்ட்டு சண்டே நிறைய நாட்கள், நிறைய ஆண்டுகளே சொல்லலாம், தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி மீட்டிங்கெல்லாம் போட்டிருக்காங்க. கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை மாதிரி கொள்ளறதுக்கு தான் இல்லை, அதை சாவித்திரி பவன் செய்திருச்சு. அதுக்காக நாங்கள் அவங்களுக்கு வாழ்த்துறோம், சந்தோஷப்படுத்துகிறோம், அவ்வளோதான். ஸ்ரீ அன்னைக்கும் ஸ்ரீ பகவானுக்கும் வணக்கம். இங்கே உள்ள அனைவருக்கும் வணக்கம். முதல்ல வந்து சாவித்திரி புக்கு எங்கள் சென்டரில் ஈரோட்டில் எல்லோரும் ரொம்ப நல்லதுன்னு சொன்னதுனால எல்லோரும் வாங்கி வச்சுக்கிட்டோம். ஆனால் ஒன்றுமே படிக்க தெரியாது, அதில் பார்த்தா இது நல்லதானா அப்படின்னு. அப்புறம் ரொம்ப ஒன்றுமே புரியலையே, என்ன பண்ணுறது, யாராவது இதுக்கு விளக்கம் சொல்லுவாங்களா என்னன்னு ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் ஒரு நாள் பார்த்தா சென்டருக்கு போனால் நம்ம புவனாமாவுடைய லெட்ரு வந்துருந்தது, இந்த மாதிரி இங்கே சாவித்திரி பவனில் நாங்கள் வந்து தமிழில் எடுக்கிறோம், வந்து கலந்துக்கிறவங்களா வகுப்பு ஒரு நாலஞ்சு நாளைக்கு இருக்கும் வரலான்னு. அப்புறம் பார்த்தேன், எல்லாம் பார்த்துட்டு அப்போ சரஸ்வதி அக்கா இன்னும் ரெண்டு மூணு பேர் எல்லோரும் வந்தாங்க, வந்து இது பண்ணோம். இங்கே வந்து ஒரு நாலஞ்சு நாள் இருந்து வகுப்பு எடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திரும்ப மறுபடியும் வந்து எல்லாம் ஸ்கூல் லைஃபாக கல்லூரி லைஃப்புன்னு அந்த மாதிரி அவ்வளோ ஒரு இதாக இருந்ததுங்க ரொம்ப. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அப்பா இவ்வளவு இதாக இருக்குன்னு அப்புறம் படிக்க ஆரம்பித்தோம். ரொம்ப இதாக இருங்க, அதுலேயும் இவங்களுக்கு வந்து அந்த பிரார்த்தனா இதில் வர்றது அம்மா அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப இது. இப்போ சொன்னீங்கல்லங்க அந்த வரி வந்து இப்போ தினசரி படிச்சுட்ருக்குறேங்க. காலையில் அவங்க கண்ணப்பன் சார் வகுப்பு அஞ்சரைக்கு ஆரம்பிக்கும், அஞ்சு மணிக்கே நாங்கள் சாவித்திரி எல்லோரும் ஆன்லைனில் அப்படியே படிச்சுட்டு இப்போ இந்த சொன்ன வரிகளை எல்லாருமே படிப்பங்க. ரொம்ப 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 அதுலேயும் அப்படி ரொம்ப என்ன சொல்கிறேனே தெரியலைங்க. அதனால் ஒரு சாவித்திரி மேலே வந்து ஒரு ஈர்ப்பு, அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணுங்கிறது வந்து கண்டிப்பாக அம்மா புவனா அம்மாவுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லணுங்க. நன்றிங்கம்மா. எல்லோருக்கும் வணக்கம். மீனாட்சி ஃப்ரம் சென்னை. சாவித்திரி வந்து பாகலட்சுமி அம்மா சொன்ன மாதிரி படித்தா நம்முடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும், நம்முடைய வாண்டிங்ஸ் அதாவது தேவைகள் இதெல்லாம் நிறைவேற்றிக்கலான்ற ஸ்டேஜை தாண்டி அது அதுக்கு தான் ஆரம்பத்தில் அவங்க சொன்ன மாதிரி புரியாமல் இருந்தாலும் பரவாயில்ல படிக்கணும்னு சொல்லி படிக்க ஆரம்பித்து இப்போ வந்து எப்படி நம்ம வந்து ஒரு கம்பராமாயணத்தில் தோஞ்சு போய் அந்த காப்பியை நாயகனோட ராமரோடையும் சீதையோடையும் நம்ம ஐக்கியமாகறோமோ, இலக்கிய சுவையை அனுபவிக்கிறோமோ, அதுபோல் புவனாமா கிளாஸ் வந்து எவ்ரி ஃப்ரைடே நடக்கிறது போது
நாங்கள் ரொம்ப அப்படியே அதில் ஒன்றி உள்ளே போய் எங்களை வந்து ஆழ்கடலில் போய் முத்தெடுக்க வைக்கிற மாதிரி எங்களை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அவங்க டைவ் பண்ணி அப்படியே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அது உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது ஒரு புத்தக வடிவில் வரும்போது அது ரொம்ப எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு மொத்தமாக ஒரு கம்பைலேஷனாக படிக்கிறதுக்கு இது இன்னும் ரொம்ப சிறப்பாக உதவும். இது போன்ற பணிகளை மேன்மேலும் பவனாமா செய்யணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டு ஸ்ரீ அன்னவி அரவிந்தர் பாதாரவிந்தங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணி நமஸ்கரிக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அன்னை ஸ்ரீ அரவிந்தருக்கு வணக்கம். வெள்ளிக்கிழமைகளில் காலையில் 10:30 அம்மாவோட வகுப்பு தொடங்கும். ஏன் முடியுதுன்னு இருக்கும். சாவித்ரி காவியத்தோட தமிழாக்கம் நிறைய பேர் படிப்பாங்க. அம்மா வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுறோம் புக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. என் தந்தை இறந்து 2 நாட்கள் ஆகின்றன. சரி, ஆனால் வந்து நீ வரணும்னு சொல்லிட்டு வந்தேன் நான் அம்மாவோட புக் ரிலீஸ்க்கு. ஏன்னா ஒரு ஆன்மா எப்படி ட்ராவல் பண்ணுது அதை பற்றின தமிழாக்கம், ஸ்ரீ அரவிந்தர் எழுதிய இந்த சாவித்ரி மகாகாவியம் வந்து இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எத்தனை பேரும் இன்னும் வரத்தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். அம்மா மாதிரி அத்தனை விளக்கங்களும் வந்து நமக்கு போதுமானு தெரியல, ஆனால் தேவையான விளக்கங்கள் அது கண்டிப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம். எனக்கு இந்த நிலைக்கு கொண்டு வந்த திரு கண்ணப்பண்ணையா அவர்களுக்கும் வணக்கம். நன்றி, நன்றி. தம்பி சொல்வார் மகேஷ், அவங்க பேசும்போதே ஒரு வேறு உணர்வில் பேசுவாங்க, அந்த நிலையே வேறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100க்கு 100 உண்மை. ஏன் நம்ம தினமும் படிக்கிறோங்கிறது வேறு, அவங்க வாரத்துவருக்காக வந்து எவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணி அந்த ஆழமாக அவங்க சொன்ன மாதிரி ஆழ்கடல் இறங்கி முத்து எடுத்து கொண்டு வர்றதுங்கிறது எளிமையான செயல். நான் வந்து மலையை பார்க்குற மாதிரி மலைச்சு நிற்பேன். இப்போ கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு அவங்களுடைய பேச்சு எல்லாம் விளக்கு. அது உண்மைதான். நீங்கள் கடலூர்லேயும் உண்மை உண்மை. அந்த காரணத்தினால தான் நான் பேசவே தயங்கினது காரணம். நன்றி, நன்றிங்களா.